வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பூம் ஸ்காட் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா கூக்கல் ஸ்மால் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் கொடைக்கானல்லேருந்து 36 கிலோமீட்டரும் கூக்கல்லேருந்து 4 கிலோமீட்டர்லையும் இருக்குது. கூக்கலில் இருக்க பெரிய ஃபால்ஸுக்கு போக முடியாதவங்க இந்த சின்ன ஃபால்ஸுக்கு போகலாம். நாங்கள் கூக்கல் வில்லேஜில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கேருந்து லேக் வந்துட்டோம். லேக்கிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனீங்கன்னா அந்த ஃபால்ஸ் இருக்கிற இடம் வந்துடும். நாங்கள் கூக்கல்லேருந்து வரதுனால லெஃப்ட் எடுத்தோம். நீங்கள் கொடைக்கானல்லேருந்து வரா மாதிரினா லேக்லேருந்து ரைட் எடுத்து உள்ளே வரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ் வசதிலாம் பெருசாக எதுவும் இல்லை. நீங்கள் வரதா இருந்தால் உங்கள் சொந்த வண்டியில் தான் இங்கே வரணும். ரோடும் சின்னதாக இருக்கும். பார்க்கிங் வசதிலாம் பெருசாக இருக்காது. ஒரு 2 கார் நிற்கிற மாதிரி தான் இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் நிப்பாட்டிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து ஒரு 15 நிமிஷம் நடந்தாலே நீங்கள் ஃபால்ஸ் போயிடலாம். இது ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸு தான். இங்கே இருக்க வயக்காட்டில் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஷூ போடாமல் செருப்பு போட்டு போகிறது நல்லது. ஏன்னா இங்கே கொஞ்சம் சேரும் சகதியுமாக தான் இருக்குமே. நாம் போகிற வழியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு ஆள் கரெக்டாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்தே நடந்து போங்க. அவங்க இல்லைண்ணா சதீஷோட லாஸ்ண்ணா. அந்த டீம் இல்லை, அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. இது மட்டும் 6 பேர் மட்டும். எங்கே பரவாயில்லையா? ஏன்னா நீ எங்கிட்ட காசு கேட்டுக்கிட்டு இருக்கிற பேர் யாருண்ணா அண்ணா என்ன யாருண்ணா? ஹலோ மங்கள் எங்கே பிரிவு? அதே மாதிரி அவங்க இடத்த நம்ம தாண்டி வர்றதுனால நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒரு 2 இடத்துல பண்ணாங்க. ஸோ அதுவும் பார்த்துக்குங்க. நாங்கள் எதுக்கும் பே பண்ணல. எங்கள் கூட ஒரு லோக்கல் கை இருந்ததுனால அவரே எல்லாமே பார்த்துக்கிட்டாரு.
வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம பசங்க வேறு லெவலில் ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே இருக்க வாழை மரமும் ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா ஒன்று 20, 30 அடிக்கு தான் இருந்தது. எதுவுமே 10 அடிக்கு கீழே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குது. தண்ணி சும்மா ஒரு 100 அடியிலேருந்து கொட்டிகிட்டு இருந்தது. நாங்கள் போகும்போதே நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துக்கு ஃபேமிலியாக வரலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வரலாம். சேஃபான ஒரு இடம்தான். ப்ளஸ் அந்த அட்டைப்பூச்சி, தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்கும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. சேஃபான இடம்தான் இது. தண்ணியை பார்த்தாலே நம்ம பசங்களுக்கு ஒரே மஜா தான். ஜாலியாக ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ மரத்தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தக்காளி, மரத்தக்காளி. இது வந்து பழுத்து இருந்ததுன்னா அப்படியே இங்கே சாப்பிட்லாம். கத்திரிக்காய் மாதிரி இருக்கும். இப்போ நான் இங்கே போகிற வழியில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த இடத்துல எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். போனால் நிறைய இருக்கும், காமிக்கிறேன். அந்த சின்னதாக கத்திரிக்காய் மாதிரி இருந்ததுங்களே, அதுதான் ட்ரீ டொமேட்டோ. சாப்பிட சூப்பராக இருக்கும். அது காயாக இருந்ததுனால நாங்கள் சாப்பிடல. பழமாக இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்கள் நிறைய தடவை சாப்பிட்ருக்கோம் அதை. நாங்களும் அப்படியே குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம்தான். நாங்கள் போகும்போது பட்டாணி, பூண்டு, உருளைக்கிழங்கு இது மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதையும் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பச்சை பசேல்னு செமையாக இருந்தது. இதில் தான் நாங்கள் நடந்து போனோமே. நீங்களும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு நாள் பிளான் பண்ணி வாங்க. வேறு லெவலாக இருக்கும். நாங்களும் வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.